ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவி ஃபுட்ஸ். இன்றைக்கி நம்ம மசாலா பிரெட் சாண்ட்விச் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இனி இது கூட பொடியாக நறுக்குன 2 தக்காளி சேர்த்துடலாம். இப்போது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இனி 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இனி ஒரு கேரட் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு 5-6 பீன்ஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். இனி இது கூட 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இனி உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்காக சேர்த்துருக்குறோம், பார்த்துட்டு அளவுக்கு சேர்த்துடலாம். இப்போது மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இனி மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி. இனி சாண்ட்விச் செஞ்சிடலாம். அதுக்கு 2 பிரெட் எடுத்துக்கலாம். ஒரு பிரெட்டில் செஞ்சு வச்ச மசாலாவை தடவிடலாம். மசாலா தடவினதுக்கப்புறம் அது மேலே சீஸ் வச்சிடலாம். சீஸ் வந்து உங்கள் விருப்பம்தான், வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா மசாலா மட்டுமே போதும். இன்னொரு பிரெட்டில் டொமேட்டோ கெட்சப் அதை அப்ளை பண்ணிடலாம். இனி இந்த பிரெட்டை மசாலா தடவி வச்ச பிரெட்டு மேலே சேர்த்து வச்சிடலாம். இதுக்கு மேலே நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நான் டோஸ்டரில் வைக்கிறேன். அதை மூடி வச்சுட்டு டோஸ்ட் ஆனோன்னு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இதே மாதிரி தோசைக்கல்லுலேயும் ஒரு பிரெட் செய்யலாம். அதே மாதிரி மசாலா தடவிட்டு தோசைக்கல்லில் நெய் தடவிட்டு அந்த பிரெட்டை வச்சிடலாம். வச்சுட்டு மேலேயும் நெய் தடவி விட்டுறலாம். இதை வந்துட்டு நல்லா அமுத்தி விடணும் மேல் பிரெட்டை. அப்போ தான் உள்ளே வச்சுருக்கிற சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகும். நல்லா அமர்த்தி விட்டுக்கோங்க. இனி திருப்பி போட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பிரெட் சாண்ட்விச் ரெடி. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.